வெல்கம் டு aishwaryam.builder. இன்றைக்கி வந்து நம்ம மாதவரத்தில் சவுத் ஃபேசிங் ஹவுஸ் ஒன்று பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீட்டோடைய கீழே வந்து ஃபுல்லாக கார் பார்க்கிங்கு, மேலே வந்து 2 பெட்ரூம், அதுக்கு மேலே 2 பெட்ரூம் ப்ளஸ் ஹோம் தேட்டர் அந்த மாதிரி வீடு. அதுக்கு மேலே அந்த சவுத் ஈஸ்ட்டில் வந்து ஒரு பர்குலாஸ் வந்து டெரஸில் பர்குலா மாதிரி ஒரு பெரிய ஹியூஜ் ஏரியாலாம் இருக்கும். இந்த மாதிரி ஒரு அமைப்பான வீடு, ஒரு பங்களா டைப்பு. இந்த வீட்டுடைய அமைப்பு, இது வீடு எப்படி வந்திருக்கு, என்ன ஸ்டேஜில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். வீடியோ கிளப்பலாம் வாங்க. இது வந்து நம்ம அந்த எலிவேஷனில் பார்க்குறீங்களா, இந்த மாதிரி அமைப்பில் இந்த வீட்டோடைய இதை வந்து எலிவேஷனை ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். ஃப்ரண்ட்டில் வந்து பால்கனி வரும், உள்ளுக்குள்ள வந்து கிச்சனு, அப்புறம் யூட்டிலிட்டி ஏரியா, அவங்களுக்கு தனியான என்ட்ரி, லிவிங், டைனிங்கில் 2 ஃப்ளோர் ஹைட்டு அந்த மாதிரி வரும். மேலே 2 பெட்ரூம், அதுக்கு மேலே 2 பெட்ரூம், ஹோம் தேட்டர் அந்த மாதிரி அமைப்பு. ஃபுல்லாகவே கீழே வந்து கார் பார்க்கிங் ஏரியா. இது வந்து அவங்களுக்கு நல்லா ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. ப்ளஸ் விசிட்டர்ஸ் லிவிங் ஏரியா மட்டும் தான் கொடுக்குறோம். கீழே வந்து இப்போ வந்து நமக்கு இந்த சில ஆர்ட் ஒர்க்லாம் இங்கே வரப்போகுது, எலிவேஷன் பேஸ் பண்ணி இந்த வெல்கமிங் ஏரியா மாதிரி. அதுக்கப்புறம் நமக்கு வந்து இப்போ வந்து மார்பிள் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க ஆளுங்க, கார்பெண்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இது ஆல்மோஸ்ட் இப்போ ஜன்னலாம் போட போகிறோம், அந்த மாதிரி அமைப்பில் இருக்குது. இது வந்து ஃபுல்லாகவே எல்லாமே ஒயிட் மார்பிள், இட்டாலியன் மார்பிள். நார்த் ஈஸ்ட்டில் வந்து நல்லா பெரிய ஃப்ரெஞ்ச் விண்டோ கொடுத்துருக்கோம், ஓப்பனிங்கு. ஸ்டெப்ஸில் ஏறி மேலே போனோம்னாக்கா அடுத்து டைனிங் ஏரியா. டைனிங்லேருந்து அப்படியே 2 ஃப்ளோர் ஹைட்டு ஓப்பன் மாதிரி கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து இங்கே லிவிங் ரூம் வருது. இது கிச்சனு, 2 பெட்ரூம் அந்த மாதிரி அமைப்பு. இங்கே வந்து பூஜ் ரூம் வருது. அப்புறம் இதுலேருந்து ஏறி போனாக்கா மேலே 2 ரூம் அதே மாதிரி வரும். இதில் என்ன இன்ட்ரெஸ்டிங் பார்த்தீங்கன்னா, லைட்டிங்லாம் நல்லாவே இருக்குது பாருங்கள். டே டயத்தில் ஃபுல்லாக இந்த இடத்துல ஒரு சிஎன்சி இருக்குது. டைனிங் ஏரியா அந்த மாதிரி வரும். இது 2 ஃப்ளோர் ஹைட்டில் இருக்குது. அதே மாதிரி இங்கே மேலே பார்த்தீங்கன்னாக்கா 2nd ஃப்ளோரில் பர்குலாஸ் கொடுத்துருக்கோம் டெரஸில். அங்கேருந்து லைட்டு டிஃப்யூஸ் லைட்டும் வரும், சன் லைட்டு டேரெக்ட் வராமல் ஒன்லி அந்த வெளிச்சம் மட்டும் தான் வரும், அதோட ஹீட் வராது. அந்த மாதிரி ஆஃப் பண்ணியிருக்கோம். அப்புறம் வந்து நல்லா பெரிய கிச்சனு, அவங்களுக்கு இங்கிட்ட பால்கனி ஏரியாஸு, தனியாக ஒரு யூட்டிலிட்டி ஏரியா கிளைண்ட்டுக்கு. அவங்களுக்கு ஸ்டோர் ரூம் ஃபெசிலிட்டிஸ், அவங்களுக்கு தனியாக யூட்டிலிட்டி ஏரியா, ப்ளஸ் அவங்களுக்கு தனியாக ஏறி இறங்கி வர்றதுக்கு ஆளுங்க, அடுத்து தனியாக ஒரு ஸ்டேர்கேஸ் ஏரியா அந்த மாதிரி. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூமு. இங்கே வந்து பாத்ரூமு ப்ளஸ் அவங்களுக்கு ஸ்டோர், ட்ரெஸ்ஸிங் ரூம் அந்த மாதிரி வரும். இங்கே ஒரு பெட்ரூமு. இது வந்து டாய்லெட் ஏரியா. எப்போதும் நான் சொல்லுவேன், சங்கன் ஸ்லாப்லாம் இறக்கி அடிக்கணும், அது மாதிரி இறக்கி அடிச்சிருக்கோம். இப்போ ஃப்ளோரிங் பண்ணும்போது இதோட லெவல் டவுனில் வரும். இப்போ அடுத்த ஃப்ளோர் வந்து இப்போ டைனிங் ஏரியா சொன்னல டவுனில் இருக்கணுன்ட்டு. இது டைனிங் ஏரியா ஃபுல்லாக 2 ஃப்ளோர் ஹைட்டுக்கு இருக்கும். இந்த இடத்துல நம்ம எலிமெண்ட்ஸ்லாம் ரெடி பண்ணுறோம், இந்த எலிவேஷனை பேஸ் பண்ணி. இங்கே வந்து சவுத் ஈஸ்ட்டில் ஃபுல்லாக பெரிய டெரஸ் ஏரியாவை நம்ம அந்த மாதிரி பர்குலாஸ் மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். ஃபுல்லாகவே இல்லை ஸ்பேன் அதிகங்கிறதுனால இல்லை 26 தான் போட்டு நார்மலாக ரூப் என்ன பண்ணுவோமோ அது மாதிரி தான் பண்ணியிருக்கோம், நல்லா ஸ்ட்ராங்காக. போனால் டெரஸ் ஏரியா அது. ஃபுல்லாக டெரஸில் வந்து நம்ம கூலிங் டைல்ஸ் ஒட்டி பாட்டம் கொடுத்துருவோம் 2 இடத்துல. இது வந்து வாட்டர் டேங்க் வைக்கிறதுக்கான ஸ்பேஸ். இது
ஃபுல்லாக உட்டன் கலரில் டைல்ஸ் போட்டிருக்கோம். இது உட்டு கிடையாது, உட்டு டைப்பில் டைல்ஸ் தான் அது. அது வந்து ஹோம் தேட்டரு, உள்ளார அந்த சைடு வந்து ஹோம் தேட்டரு. அவங்களுக்கு இங்கே 2 floor ஹைட்டில் வந்து கொஞ்சம் இடம் விட்டாங்க. ஏன்னா அங்கே உள்ள ஜன்னலை துடைக்கக்குள்ளே வேணும்னு சொல்லிட்டு இங்கே இடம் விட்டுக்கிட்டாங்க. இது வந்து ஹோம் தேட்டர் ஏரியா. அது கீழே இருக்கிற மாதிரி தான் பெட்ரூமு. இது ஸ்டீல் டோரு. இது ஒரு கீழே பார்த்தோம்ல அதே மாதிரி பெட்ரூமு. கீழே அமைப்பு வச்சு அதே மாதிரி தான் மேலேயும் பெட்ரூமு, அந்த 2 பெட்ரூம் அமைப்போம். இங்கே பூச்சி ரூம் வந்ததுனால இங்கே வரல, அதனால் இன்னும் பெருசாக தெரியும். ஹாய் பாப்பா, அடேப்பா. ஓகே, அவங்க வீடு அவங்க தேர்ந்தெடுத்துட்டாங்க. புறாக்கள் நம்மளுடைய தேவையை பொறுத்தோம், நம்மளுடைய ரெக்குவயர்மெண்ட்ஸை பொறுத்தோம் நம்ம வீடுகளை எப்படி வேணாலும் வடிவமைச்சிக்கலாம். வீடு கட்டுறதுக்கு முன்னாடி ப்ராப்பராக ஒரு டெக்னிக்கல் பர்சனோட கலந்து ஆலோசித்து அதோட பட்ஜெட்லாம் தீர்மானித்து அதுக்கப்புறம் அந்த வீடுகள் கட்ட ஆரம்பிக்கும் போது நம்ம என்ன நினைக்கிறோமோ அதில் எக்ஸாக்டான விஷயங்களை பண்ணிக்கலாம். நம்ம வந்து பார்த்துக்கலாம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இறங்கிட்டு அதுக்கப்புறம் டிசைன் பண்ணிங்கன்னா அது எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே இருக்கும். ஒருவேளை எங்களுக்கு பிஸ்னஸ் நல்லா இருக்குது, வேறு வழியில் வருமானம் வருதுன்னா அதை சரி பண்ணலாம். ஒருவேளை ஃபிக்ஸ்டான ஃபேமிலியாக இருக்கிறாங்கன்னா அதெல்லாம் கஷ்டமாயிடும். அதனால் வீடு கட்டுறதுக்கு முன்னாடி பிஃபோராக நீங்கள் பிளானையும் பட்ஜெட்டையும் ஃபைனல் பண்ணிட்டு தான் ஆரம்பிக்கணும். அதுக்கு வேறு என்னென்ன செலவுகள் வரும், அவங்க கான்ட்ராக்ட் கொடுக்குறது இல்லாமல் வேறு என்னென்ன செலவுகள் வரும்னு தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதோட அமௌண்ட்டையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேலையாக ஆரம்பிக்கணும். நல்ல விஷயங்களாக இருக்கும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நாங்கள் சென்னை சுற்றுப்புற பகுதிகளில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஏரியாவில் கன்ஸ்ட்ரக்ஷன் விருப்பப்படுறவங்க நீங்கள் எங்களை வந்து வாட்ஸ்அப்பில் மெயிலில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய பேர் என்ன, எந்த ஊரில் வீடு கட்டணும், உங்கள் இடத்தோட நீளம் அகலம் என்ன, எந்த திசையில் சைட்டு அமைஞ்சிருக்கு, என்ன பட்ஜெட்டில் வீடுகள் கட்டணும், ரெக்குவயர்மெண்ட்ஸ் என்ன மாதிரி வீடு கட்டணும், அதெல்லாம் தெளிவாக எனக்கு வாட்ஸ்அப்லேயோ மெயிலையோ அனுப்பி வைங்க. அதை பார்த்துட்டு நான் ஃப்ரீயாக இருக்கும்போது உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஃபர்தராக நம்ம உங்கள் ப்ராஜெக்ட் பற்றி பேசலாம். மேலும் வெளியூர்களில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்கிடெக்சரல் ட்ராயிங் சர்வீஸ் பண்ணி தரலாம். ஸ்கீம் ட்ராயிங்கு, வாஸ்து ட்ராயிங்ஸு, அது மாதிரி ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங்ஸு, இன்டீரியர் வியூ, எக்ஸ்டீரியர் 3D வியூ அதெல்லாம் பண்ணி தரலாம். அது சாம்பிள் பார்க்கணுன்னா நீங்கள் வந்து ஐஸ்வர்யம் ஆர்கிடெக்ட்ங்கிற யூடியூப் சேனல் போய் பாருங்கள், அதில் இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு ட்ராயிங் சர்வீஸ்லாம் பண்ணி தரலாம். மேலும் நீங்கள் சென்னையில் இருக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் வித் ஆர்கிடெக்சர் ட்ராயிங்ஸோட உங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஃபேஸ்புக்கில் வந்து ஐஸ்வர்யம் பில்டர்னு அடிங்க, எங்களுடைய ஃபேஸ்புக் பேஜை நீங்கள் தொடரலாம். இதன் மூலம் வந்து எங்களுடைய டெய்லி ஆக்டிவிட்டீஸு, ப்ராஜெக்ட்ஸு எல்லாத்தையும் பற்றி பார்க்கலாம் நீங்கள்.